இன்னொன்று சொல்ல வந்துட்டேன். மழை பெய்யுது, மழையிலே நாங்கள் நடத்திட்டு வந்தோம். ஆனால் இவனுக்கு எதுவுமே காணும். டைம் இப்போ எவ்வளோ ஆகுது, 6 மணி ஆகிடுச்சு, எவ்வளோமே காணும். வரான்னு சொன்னாங்க. அவங்க நாங்கள் வந்து ஒரு டீயை சாப்பிட்டு ஒரு பொண்ணு 2 பொண்ணு பண்ணிச்சு, அதையே பார்த்து முடிச்சிட்டோம். இன்னொன்று வந்துட்டு இருக்காரு. ஓகே, நாங்கள் போவோம். வந்து பசங்க வந்துடுறாங்க. பசங்க வந்ததோட நாங்கள் வண்டியில் போகும்போது வீடியோ எடுத்துவோம், பாருங்கள். நம்ம இப்போ மாடி பிடிச்சிட்டு இருக்கோம். பசங்க பின்னாடி வந்துட்டு இருக்காங்க வண்டியில், ஒன்றும் பிரச்சனை. இப்போ நம்ம போயிட்டு இதான் நம்ம பிள்ளைங்களாம் வந்துட்டாங்க. இப்போ எல்லாம் மொத்தமாக போகிற தடா பார்த்துட்டு அடுத்த சமமழை பெய்யுது. ரெயின்போ பாருங்க. நான் மழையில நிற்காம போயிட்டே தான் இருக்கோம். நமக்கு இந்த ஹைவேஸ்லேயே மாட்டிட்டு யாருமே இல்லை. ரொம்ப ஜாலியாக இருக்குது. பசங்க பேர் வந்துட்டே இருக்காங்க. நம்ம போகலாம். மழை வருது. இதெல்லாம் வந்து பைக்கு ஓட்ட போது சேஃப்டியே ஓட்டுறேன். மழையில் வந்து என்னன்னா வரும், பார்த்து ஓட்டுறேன். ஓகேங்களா? நம்ம வந்து போகிற வழிலாம் ஒரு கொஞ்சம் காட்டுறேன். இடங்கள் சொன்னேன் வந்துட்டோம். இதெல்லாம் பாருங்கள். நம்ம வந்துட்டோம் தடா ஃபால்ஸ் கிட்ட. இன்னும் ஒரு 10 கிலோமீட்டர் தான். இந்த வியூவை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த வியூவு எப்படி மலை, அந்த மலை அந்த மேகமும் ஒன்றா அப்படியே ஒரு மெத்த மாதிரி இருக்குது பாருங்கள். எவ்வளோ வியூ வந்து ரொம்ப சூப்பராக இருக்காங்க பாருங்கள். வியூ பாருங்கள், நல்லா இருக்குங்களா? இன்னும் ஒரு 5 மினிட்ஸில் நம்ம தடா ஃபால்ஸுக்கு போயிடுவோம். வாங்க போகலாம். இவரை பார்த்தீங்கன்னா இவர் தான் நம்ம யூடியூப் சேனலோட இவருக்கு வண்டி ஓட்ட தெரியாது காய்ஸ். ரெடியாரு பாருங்க. பசங்க 2 பேர், இது ஒரு வண்டி 2 பேர், இவங்க 2 பேர், 3 4 5 6 நான் 4 தானா? நான் தெரியும்டா. ஹாய் கைஸ், மீன்ஸ் நம்ம வந்துட்டோம். இதான் என்ட்ரன்ஸு. பசங்களாம் போயிட்டு இருக்காங்க. நம்ம தலை இருக்காரு. தலை வந்து தலைன்னு தான் பேர். ஆனால் தலை மாரி ஒன்றுமே பண்ண மாட்டாரு. தேவையில்லாமல் தலைவலி கொடுத்துருக்காரு நம்மளுக்கு வந்து. Hey! ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்துட்டோம் மேலே தடாவுல.
இந்த இடத்துல க்ளோஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இன்னும் கொஞ்சம் போகலாம், ஆனால் ஏதோ இஷ்யூ போல் உள்ள அபாயம் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இதோட க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே தான் நம்ம எல்லோரும் இருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸ்லாம் அங்கே இருக்காங்க. இந்த இடத்துல கீழே ஒரு ஸ்விம்மிங் பூல் மாதிரி ஒரு ஃபால்ஸ் மாதிரி இருக்கும். ஆனால் ஃபால்ஸ் மேலே போகக்கூடாது, க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அதுதான் இதுதான் இங்கே இருக்குது, நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? கீழே பாருங்கள், தண்ணி உட்காந்துங்களாம்மா. இன்னொரு இடத்துக்கு போகலாம். அங்கே வந்து ஸ்விம்மிங் பூல் இருக்கும். அந்த இடத்துல கொஞ்சம் பெருசாக இருக்கும். அங்கே க்ரௌட்லாம் அதிகமாக இருப்பாங்க. நம்ம போகலாம் அந்த இடம். இங்கே மேலே ஆனால் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நல்லா பாருங்கள், அந்த இடத்துல வலை போட்டிருக்காங்களா, அந்த இடத்துல இருங்க, நான் ஜூம் பண்ணுறேன் பாருங்கள். மேலே வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். மேலே வந்து இந்த இடத்துல வந்து இது மேலே ஃபால்ஸ் இருக்குது. தடாவோட மெயின் ஃபால்ஸு மேலே தான் இருக்குது. ஆனால் வந்து மேலே இங்கே வந்து க்ளோஸ் பண்ணிட்டுருக்காங்க. இது எப்போ க்ளோஸ் பண்ணாலும் ஒரு 3 மாதம் முன்னாடி க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அப்புறம் இந்த இடத்துல தான், இந்த இடத்துல மட்டும் தான் இப்போ நாங்கள் மேலே இருக்கோம். இந்த இடத்துல பார்க்குறோம். இன்னும் கீழே ஒரு ஸ்விம்மிங் பூல் இருக்குது. கீழே ஒரு ஸ்விம்மிங் பூல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அங்கே நம்ம போவோம். அடுத்தலாம் மேலே வந்துட்டோம். அடுத்து நம்ம அங்கே போகலாம். இங்கே நம்ம குளிச்சுட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு சில இடத்துல பார்த்துட்டு சுற்றி பார்த்துட்டு போகலாம். நாங்கள் போகலாம். ஆமா நெத்தியில பட்டு வச்சி நெய்வரண ஜலகட்டி, நெத்தியில பட்டு வச்சி நெய்வரண ஜலகட்டி, அத்தியான வெயிலுக்குள்ள ஒத்த வெளியில, அத்தியான வெயிலுக்குள்ள ஒத்த வெளியில, நீ மனதை வெறுத்து போற காரணம் எனக்கும் தெரியல, நீ மனதை வெறுத்து போற காரணம். ஃபோன் கட்டு. ஃப்ரெண்ட்ஸ் நம்ம மேலே இங்கே வந்துட்டோம். ஃபால்ஸ் அங்கே க்ளோஸு. ஓகேங்களா? இப்போ நான் வந்துட்டோம். நம்ம பசங்களாம் இங்கே தான் இருக்கோம். ஃபால்ஸ் இந்த இடத்துல இந்த ஸ்விம்மிங் பூல் இருக்குது. நல்லா ஃபுல்லாக க்ரௌடாக இருக்குது. சனிக்கிழமை பாருங்கள், பார்த்துட்டீங்களா? நல்லா இருக்குங்களா? நாங்கள் தண்ணி விட ரெண்டு பாப்பா கை வச்சா என்ன தப்பா, கடலேறும் கப்பலப்பா. ஆன் பண்ணிட்டியாடா? பேசுறா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் காலில் அடிபட்டுச்சு. பாருங்கள், மேலேருந்து அந்த ரேக்லேருந்து எகிரி போச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ தடா ஃபால்ஸில் போயிட்டு உள்ள எல்லாமே பார்த்துட்டு முடிச்சுட்டு வந்துட்டோம். இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். நாங்கள் என்ட்ரன்ஸ் போகிற வழியில் நான் உங்களுக்கு எல்லாத்தையும் காட்டுறேன். இப்போ முடிஞ்சிச்சு. இதோட நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் நீங்கள் பாருங்கள். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம இப்போ வந்து தடா ஃபால்ஸ் முடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இது வெளியே போகிற என்ட்ரன்ஸு பாருங்கள். போகிறோம். இங்கே யாராவது ஏதோ பிரச்சனை பண்ணிட்டுருக்காங்க போல். வனத்துறை ஆளுங்கள்லாம் ஏதோ கேட்டுட்டு இருக்காங்க, அந்த கார் ஆளுங்களை. பாருங்கள், என்னன்னு தெரியல பிரச்சனை. அப்புறம் ஏதோ சண்டை போல். பாருங்கள், காட்டுறேன். என்ன சண்டைன்னு தெரியல. ரூம் பண்ண இல்லை குஷ்டிக்கிறாங்க போல் ப்ரோ. சரக்கு அடிச்சுட்டு மற்ற முருகா மாட்டிகிட்டு இருக்காங்க. சரி வாங்க. அவன் குடிமகன் நிரூபிக்கிறான், தமிழ்நாட்டினோட குடிமகன்ட்டு. அதை விட்டு நம்ம போகலாம். இங்கே பாருங்கள், இந்த இடத்த பாருங்கள், நல்லா இருக்கு பாருங்கள் இந்த வியூ. போகலாம் ப்ரோ. சரி ஓ போகலாம் ப்ரோ. கட் பண்ணிடலாம். போகலாம் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம.